சென்னையில சீ பிரீஸ் ஃபீலும் பிரைம் ரெசிடென்ஷியல் வேல்யூவும் ஒரே லொகேஷன்ல கிடைக்கிற ஒரு எக்ஸ்க்ளூசிவ் லக்ஸுரி லிவிங் ஆப்பர்ச்சுனிட்டியை இப்போ உங்களுக்கு பிரசன்ட் பண்றேன். இந்த ப்ராஜெக்ட் திருவன்மியூர்ல ஐடி காரிடார், பீச் ஆக்சஸ், பிரீமியம் நெய்பர்ஹுட் மூன்றையும் பேலன்ஸ் பண்ணிய ஏரியால இருக்கு. 1050 ஸ்கொயர் ஃபீட், ஸ்பேஷியஸ் 2 BHK, ஈஸ்ட் ஃபேசிங், 30 feet ரோடு, UDS 466 ஸ்கொயர் ஃபீட், எக்ஸலண்ட் கிரவுண்ட் வாட்டர், லிஃப்ட், கார் பார்க்கிங், CCTV, வாட்டர் ஃபில்ட்ரேஷன், ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங். Chennai Corporation Limits. Seaside View near Tidal Park. Price 1.30 crore. Bank loan available. For private site visit and detailed discussion, SN Property 8807 788 900. Subscribe for more curated luxury properties. Thank you for watching.